ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை ஸ்பெஷல் ஃபுட். இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பரான மால்புவா ஸ்வீட் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு நார்த் இண்டியன் ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி. ஃபெஸ்டிவல் டைம்லலாம் அங்கே செய்கிற ஒரு ஃபேமஸான ஸ்வீட் இது. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே இதை நம்ம செஞ்சிடலாம். எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் இங்கே ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 கப் சுகர் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு 1/2 கப் தண்ணி நான் இது கூட சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த சுகர் இந்த தண்ணியில் கரைஞ்சி நம்ம இந்த சுகர் சிரப் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி கொஞ்சம் திக்காகிடுச்சு. இது கம்பி பதம்லாம் வர வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. பிசு பிசுன்னு நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம இந்த சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா பிசு பிசுன்னு இருக்குது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 4 ஏலக்காயை நல்லா இடித்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்போ இங்கே ஏலக்காய் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ்வை விட்டு எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். அடுத்து நான் இன்னொரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அது சூடானதும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடுறேன். இந்த ஆயில் நமக்கு சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ நாம் மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மால்புவா செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் நான் இங்கே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், 1 கப் மில்க் கோவா, ப்ளைன் மில்க் கோவா இங்கே வச்சுருக்கேன். நம்ம கீ ஸ்டோர்லலாம் கேட்டோன்னா ப்ளைன் மில்க் கோவான்னு கேட்டோன்னா நமக்கு கிடைக்கும். அது இங்கே இருக்குது. நான் சுகர் சேர்த்த அதே கப்பில் 1 கப் மில்க் கோவா எடுத்திருக்கேன். அடுத்து அதே சைஸ் உள்ள இன்னொரு கப்பில் 3/4 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் சின்ன சைஸ் கப்பு. இதில் ஒரு 1/4 கப் ரவை எடுத்திருக்கேன். ரவை பார்த்திங்கன்னா ஒரு 4 இல்லைன்னா 5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க போதும். அடுத்து 1 கிளாஸ் கிட்ட பால் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கையில் மிக்ஸ் பண்ணோன்னா ரொம்ப டைம் ஆகும். அதனால் இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பால் நீங்கள் இதுக்கு தேவையான அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வச்சுருக்க பால் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இதை அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இட்லி மாவு மாதிரியும் திக்காக இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு இங்கே ஆயில் சூடாயிடுச்சு. இந்த ரெடியான மாவு எடுத்து நம்ம இந்த மாதிரி இதில் சேர்த்துடலாம். 1 கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி அந்த சென்டர்லேயே அப்படியே ஊற்றுனீங்கன்னா அதுவே ஸ்ப்ரெட் ஆகி கொஞ்சம் இப்படி வரும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருந்தால் மாவு இப்படி ஊற்றினோம்னா ரொம்ப பெருசாக இப்படி விலகி போயிடும். அதனால் ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் மீடியம் ஹீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிக்கணும். கொஞ்சம் வெந்ததும் அதுவே லைட்டாக இப்படி மேலே வந்துடும். இந்த மாதிரி பேக் சைடு வெந்ததும் நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இந்த பக்கமும் வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். நம்ம சீக்கிரம் வேக வச்சு எடுக்கணும்னு அடுப்பை கூட வச்சிடவே கூடாது. கூட வச்சோம் அப்படின்னா இது அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இதை செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், நமக்கு அழகாக சூப்பராக இங்கே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து ஊற்றி எடுத்துக்கலாம். இது அவ்வளோவா ஆயிலெலாம் குடிக்காது. நம்ம ஊற்றின ஆயில் அப்படியே இருக்கும் கடாயில். பொறுமையாக ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துட்டு நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சுகர் சிரப்பில் இதை எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மாதிரி டிப் பண்ணிடலாம். நம்ம இதை சுட்ட பிறகு நல்லா ஆறுனதும் நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். சுகர் சிரப்பில் சேர்த்து நல்லா அது ஊறின பிறகு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஜூஸியாக அவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்லா அந்த மில்க் டேஸ்ட்டோட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்ப அருமையான மால்புவா இங்கே ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மனை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.